ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நமக்கு தேவையான ஐட்டங்கள்லாம், முக்கியமான ஐட்டங்கள்லாம் மேலே வச்சுருப்பேன். ஸோ நன்னாரி சர்பத், பாதாம் பிசின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குது, மில்க் வச்சுருப்பேன். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பால் தான் வைக்கணும், பட் எனக்கு ஸ்டோரேஜ் இல்லாதனால நான் அந்த இடத்துல கருணக்கிழங்கு வச்சுருக்கேன். செகண்ட் ரோவில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இருக்குது. தென் வந்து தோசை மாவு, முருங்கைக்காலாம் நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ வேலை மிச்சமாகும். ஸோ கீழே ரோவில் இதெல்லாம் தான் இருக்குது. பட் எக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் எக்கு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். அது வைக்கலாமா என்னன்னு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் நான் மிகப்பெரிய ஒரு சாக்லேட் பைத்தியம். ஸோ ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டை வந்து டைரி மில்க் தான். ஸோ யார் யாருக்கு டைரி மில்க் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஓட்ஸ் வந்து எதுக்கு வாங்கி வச்சுருக்கேன்னு எனக்கும் தெரியல, அந்த ஃப்ரிட்ஜுக்குமே தெரியல. இந்த மூவபிள் ஐஸ் மேக்கர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. ஸோ அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா அயன் குட்டிக்கு சத்து மாவு வச்சுருப்பேன். தேங்க்யூ, பை பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.